ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் எடுத்தாலே எங்கே பார்த்தாலும் ஸ்லைம் தான். நான் இதுவரைக்கும் ஸ்லைம் வந்து பார்த்ததே கிடையாது, ட்ரை பண்ணதுமே இல்லை. நான் பண்ணலாம் நானும் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஏரியல் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சால்ட் அரை ஸ்பூன், 3 ஸ்பூன் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண ஆக்டிவேட்டர் ரெடி ஆகிடும். அப்புறம் க்ளூ எடுத்து 10 ரூபா க்ளூ எடுத்து ஒரு டப்பா சேர்த்துக்கோங்க. அது கூட கேசரி பவுடர் எடுத்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 10-15 மினிட்ஸ் நல்லா நானும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நானும் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸ்லைம் சூப்பராக வந்துச்சுன்னு சொல்ல எனக்கும் ஆசை தான், பட் ஒன்றும் வரல. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி ஏமாந்துடாதீங்க. வரவே இல்லை. நானும் ரொம்ப நேரமாக மிக்ஸ் பண்ணேன், ஆனால் வரவே. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஸ்லைம் வரலன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தேன், ஸ்லைம் வந்திருக்கு. சூப்பராகவே வந்திருக்கு. ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தா ஒட்டு தான், ஆனால் ஸ்லைம் வந்திருக்கு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், வரும். ஆனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள், வரும். நல்லா இருக்குது. ஸ்லைம் வந்து நல்லா இருக்குது யூஸ் பண்ண.